ஓம் நமச்சிவாய நாராயண நாதந்தால் வாழை யூடியூப் அன்பர்களே காலை உங்கள் ஆராய்ச்சி ஜோதிடர் கோமதி நாயத்தின் ஜூன் மாத பலன்களில் விருச்சிக ராசிக்கு என்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத ஒரு தெளிவான வீடியோ பார்வையாக பார்க்கும். விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிகங்கிறது செவ்வாய் பகவானுடைய பெண் ராசி. பொதுவாகவே செவ்வாய் பகவான் என்னென்ன நெருப்புக்கோள், முன்கோபம், திடீர்னு முடிவெடுக்கிறது, வேகமாக செயல்படுறது, இவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் கை வந்த கலை. ஆனால் பூமி யோகம், வாகன யோகம் மற்ற ராசிகளோட அதிகமாக இருக்கும். ஆனால் செவ்வாய் பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள இவங்களுக்கு அதிகமான சகோதர சகோதரிகள் இருப்பாங்க. ஏன்னா அதிலெல்லாம் கொஞ்சம் அந்யோன்யமாக இருப்பாங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். 3ஆம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம், பராக்கிரமஸ்தானம், இளைய சகோதர சகோதரி ஸ்தானம். அப்போ 3ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கனாலும் உங்களுக்கு நன்மை செய்ய மாட்டார். பொதுவாகவே விருச்சிக ராசிக்கும் மேச ராசிக்கும் சனி பகவான் நன்மை செய்யக்கூடிய கிரகம் இல்லை. அதனால் அதில் கொஞ்சம் பிரச்சனைகளாக இருக்கும். 3க்கும் 4க்கும் அதிபதி 3ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருக்கனால எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி கிடைக்காது. ஒரு பழைய பிரச்சனையை சகோதர சகோதரிகிட்ட கொண்டு போனீங்கன்னா அதில் வெற்றி கிடைக்காது. பிரச்சனை மேலும் மேலும் தான் வளரும். ஏன்னா பொதுவாக விருச்சிக ராசிக்கு சனி பகவான் நல்லது செய்ய மாட்டார். எந்த இடத்துல இருந்தாலும் நல்லது செய்ய மாட்டார். மேசராசிக்கும் சரி, விருச்சிக ராசிக்கும் சரி. ஏன்னா செவ்வாய் பகவானுக்கு முழு எதிரி கிரகம் சனி பகவான் தான். அப்போ 3ஆம் இடத்துல இருக்க ஜூன் மாதத்தில் இருக்கிற சனி பகவானாலும் பெரிய லெவலில் முன்னேற்றம் இல்லை. உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம், 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணியம், குழந்தைகள் ஸ்தானம். 5ஆம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் இருக்கிறார். கூடவே குரு பகவான் இருக்கிறார். குரு பகவான் யார்? மீன ராசிக்கு சொந்தக்காரர். அவர் ஆட்சி பெற்றிருக்கிறார். 5ஆம் இடத்துல இருக்கிறது உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்க பேர்ச்சியாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. 4ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் அதிசாரமாக பயிற்சியாகி 5ஆம் இடத்துக்கு போயிட்டார். செவ்வாயும் கூட இருக்கிறார். செவ்வாயும் குருவும் சேர்ந்து குருமங்கல யோகத்தில் இருக்கனால நீங்கள் இந்த ஜூன் மாதத்தில் ஒரு வீடு வாங்க போகிறீங்க. பழைய வீடு இருந்தால் இடிச்சிட்டு கட்ட போகிறீங்க. ட்ரபிள் கொடுத்த வாகனத்தை வாங்க போகிறீங்க. இது கண்டிப்பாக நடக்கும். ஜூன் மாதத்தில் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல குருவோட சேர்ந்த பூமிக்காரன் உங்கள் ராசிநாதன் பூமி யோகத்தை கொடுக்க போகிறார். குழந்தைகளுடைய படிப்பு, மேல் படிப்பு நல்லா இருக்கும். குழந்தைகளுக்கு திருமண வாய்ப்புகள் உள்ள குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா திருமண வாய்ப்புகள் கண்டிப்பாக கை வரும். அந்த வாய்ப்புகள் இருந்தால் சரியாக பயன்படுத்திக்கிடுங்க. பூர்வ புண்ணியில் சொத்துகள் பிரச்சனை இருந்ததுன்னா கை கூடும். அதில் வழக்கு இருந்தாலும் சாதகமாக இருக்கும். பேசுங்க, அந்த வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சிடும். வழக்குகள் எல்லாமே அது அடிபட்டு போகும். தீர்ப்பு வந்தால் உங்களுக்கு சாதகமாக வரும். குருவான ஆட்சி பெற்றிருக்கிறார். ரொம்ப நல்லதுங்க. 5ஆம் இடத்துல நல்லது. பொதுவே 5ஆம் இடத்து பயிற்சி மிக அற்புதமான பயிற்சி. விருச்சிக ராசி என்பதிலே குருவால் நன்மைகள் நடக்க போது, தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும், விடுபட்ட கல்யாணங்கள் நடக்கும், விடுபட்ட வீடை கட்டுவீங்க, புதிய தொழில் தொடங்குவீங்க, புதிய ஏற்கனவே தொழிலில் ஒரு விருத்தி கிடைக்கும், வேலையில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல, 6ஆம் இடங்கிறது மேச ராசியில் சுக்கிர பகவானும் ராகு பகவான் இருக்கிறாங்க. 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடாது, ராகு இருக்கலாம். ராகு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறது மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார். போகக்கார, நிழற்கார, பாவக்கிரகமாக 6ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது. அவரால் பெரிய இடரில் தீமை செய்ய மாட்டார். நன்மை செய்தாரோ இல்லையோ ராகு பகவான் கெடு பலன்களை குறைத்து செய்வார். அது முதல் நல்லது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். 2வது சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல மறைகிறார். சுகபோகைக்கு அதிபதியான சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 12 விரயஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல மறைகிறது. அவ்வளோ விஷயம் கிடையாது. கடன், எதிரி தொல்லை கூடும், பணங்கள் விரயமாகும். செலவு பண்ணும்போது ஒரு தடைக்கு 2 தடவை யோசனை பண்ணி செலவு பண்ணுங்கள். தேவையில்லாத விஷயங்கள்கிட்ட கவனமாக செயல்படுங்க. உங்களுக்கு சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல மறையினால தேவையில்லாமல் கவர்ச்சியான திட்டங்கள்லாம் முதலீடு பண்ணாதீங்க. வட்டி அதிகமாக தாராங்க. போலி ஃபைனான்ஸ் கம்பெனியெல்லாம் நீங்கள் முதலீடு பண்ணிங்க அப்படின்னா பணம் திருப்பி வராது. பொதுவாக சுக்கிர பகவான் லக்ஸுரி லைஃப்க்கு சொந்தக்காரர். 12க்கு அதிபதி அவர் தான். 7க்கும் 12க்கும் அதிபதி கலத்திரஸ்தானத்துக்கும் அயன சயன போக விரயஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல மறைகிறது. அவ்வளோ விசேஷம் இல்லை.
உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே இல்லற பிரச்சனை, 7ஆம் இடத்து அதிபதி இருக்கிறனால தொழிலில் பிரச்சனை, தொழில் வழி பார்ட்னர் புதுசாக சேர்த்துறாதீங்க. அவங்க மூலம் தொழிலில் கரெக்டாக கணக்கெடுக்க பார்த்துக்கிடுங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல மறையிட சுக்கிர பகவான் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு விரைத்தே தருவார். கவனமாக பார்த்துக்கிடுங்க. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம், 7ஆம் இடங்கிறது என்னதுங்க? கலத்தரஸ்தானம், குடும்பம், தொழில் வழி, தொழில் நடக்கிறதெல்லாம் 7ஆம் இடத்தை வச்சு சொல்லலாம். அப்போ இந்த 7ஆம் இடத்துல என்ன இருக்கிறார்? 11க்கு அதிபதியாக புதன் பகவானும் சூரிய பகவானும் இருக்கிறார். சூரிய பகவானும் ரொம்ப பிரமாதமாக இருக்கிறார். 10க்கு அதிபதி, தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியான உங்கள் ராசிக்கு தொழிலுக்கு அதிபதியான சூரிய பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறார். 11க்கு அதிபதியான புதன் பகவானும் சேர்ந்திருக்கிறார். ரொம்ப அற்புதம். தொழில் நல்லா நடக்குங்க. மனைவி கணவன்னா மனைவி வழி நன்மையில் நடக்கும். மனைவியை அந்த ஜூன் மாதத்தில் பார்ட்னராக சேர்த்து தொழில் பண்ணுங்க, வெற்றி கிடைக்கும். மனைவினா கணவனை சேர்த்துக்கிடுங்க. கணவனை தொழில் வழி பார்ட்னராக சேர்த்து தொழில் படுத்திங்கன்னா வெற்றி கிடைக்கும். புதன் 11க்கு அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறார். கல்விமான், கல்விக்கு சொந்தக்காரர், எந்த பரீட்சை எழுதினாலும் பாஸ். கல்வி சம்பந்தப்பட்ட வேலைகள், ப்ரொஃபஸர், டீச்சர், மேடை பேச்சாளர், நடிப்பு துறையில் உள்ளவங்க, கலைத்துறையில் உள்ளவங்களுக்கெல்லாம் அந்த ஜூன் மாதத்தில் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு, வேலையில் ஒரு முன்னேற்றம் அடைகிறதுக்கு அந்த வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. சூரிய பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறார். 7ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறது நன்மை இல்லாட்டாலும் அவர் புதனோட சேர்ந்திருக்கனால, முழு சுபக்கிரகமான புதனோட சேர்ந்திருக்கனால அரசாங்க நன்மையில் கிட்டும். அரசியல்வாதிகளுடைய தொடர்பு கிடைக்கும், அது மூலம் நன்மையில் நடக்கும். அரசாங்கத்தில் நன்மையான விஷயங்கள் உங்கள் காதுக்கு வரும், அது மூலம் நன்மை நடக்கும். அரசாங்க தேர்வு, போட்டித் தேர்வு இருந்தீங்கன்னா அதில் பாஸ் ஆகி நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதனால் சூரிய பகவானும் புதன் பகவான் 7ஆம் இடத்துல இருக்க ரொம்ப நல்லதுங்க. 10க்கும் உடையவர் 11க்கும் அதிபதி 2 பேரும் சேர்ந்து ராசிக்கு 7ஆம் இடமான திக் பலத்தில் இருக்குது, ஸ்தான பலத்தில் இருக்குது. மிக மிக அருமையான லாபத்தை தருவார். 7ஆம் இடங்கிறது திருமண ஸ்தானம். திருமணம் ஆயிருந்ததுன்னா கணவன் மனைக்குள்ளே ஒற்றுமை இருக்கும், அவங்களுக்குள்ள அந்யோன்யம் கூடும், பொருளாதார உயர்வு கூடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. ஆனால் தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.